ஹாய் எவ்ரிவன், வெல்கம் டு மருமகள் கிச்சன். இன்றைக்கி வீடியோவில் வந்து நிறைய விஷயங்களை ஒன்றா பார்ப்பீங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெசிபி பார்க்குறீங்க. மஷ்ரூம் கிரேவி வந்து செய்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ ஆப்பத்துக்கு தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு மிக்ஸி ஜாரில் வெங்காயம், தக்காளி, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருக்கேன். காலையில் 6:30க்குள்ளே நம்ம லஞ்ச் பாக்ஸ் வேறு பேக் பண்ணோம் இல்லையா, அதனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. குக்கரில் தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மஷ்ரூம் வேக வைக்க போகிறேன். கடாயிலையும் பண்ணலாம், கொஞ்சம் டைம் ஆகும். குக்கர்னால் ஒரு விசிலில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இந்த குக்கரில் வந்து எண்ணெயில் பட்டை, கிராம்பு, இந்த ஸ்டார் அனிஸ் தாளிச்சிட்டு மறுபடியும் பெரிய வெங்காயம் ஒன்று வந்து பொடி பொடியாக நறுக்கி அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஃப் சப்போஸ் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை அப்படின்னா நம்ம அரைக்கும் போது இஞ்சியும் பூண்டும் சேர்த்து அரைச்சிக்கலாம் அந்த மசாலில். மஷ்ரூம் வந்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து போட்டு ஓரளவுக்கு வந்து நம்ம ஃப்ரை பண்ணணும். மஷ்ரூம் வந்து கொஞ்சம் தண்ணி ரிலீஸ் பண்ணோம், கொஞ்சம் சுருங்கி வரும். நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு சேர்த்து ஒரு விசில் ஆஃப் பண்ணிடலாம். சேம் இதே கிரேவியில் வந்து நீங்கள் சோயா சங்க்ஸ், மினி சோயா சங்க்ஸ் வந்து ஊற வச்சு போட்டு செய்யலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டாணி சேர்த்து செய்யலாம், கொண்டக்கடலை போடலாம், காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரும் பட்டாணியும் சேர்த்தும் இந்த குருமா செய்யலாம். ஏற்கனவே நான் வந்து கொண்டக்கடலை வச்சோம், மினி சோயா சங்க்ஸ் வச்சோம் சேம் இதே கிரேவி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் சப்பாத்திக்கு காம்பினேஷனாக. ஸோ இதில் சேம் அதே மெத்தடில் தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். ஸோ குக்கரில் ஒரு விசில் ஆஃப் பண்ணிட்டேன். ரைட் சைடு குக்கரை எடுத்து வச்சுட்டு லெஃப்ட் சைடில் வந்து ஆப்பம் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு விசில் வெந்துருச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ட்ரைடு மேத்தி லீவ்ஸ், இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது வெந்தயக்கீரையோட இலை வந்து காஞ்சது, அதை வந்து க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கணும். இது ஆட் பண்ண உடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்டாரண்ட்டெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, பன்னீர் பட்டர் மசாலா, அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் வரும். டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ ஃபைனலாக அந்த கசூரி மேத்தி வந்து க்ரஷ் பண்ணி போட மறந்துடாதீங்க. கொத்தமல்லி தலையும் தூவியிருக்கேன். காலையில் சுட சுட பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸுக்கு ஆப்பமும் மஷ்ரூம் கிரேவியும் தான் பேக் பண்ணேன். அவன் வந்து ஒயிட் ரைஸ் வேண்டான்னு சொல்லிட்டான். ஆப்பம் எப்போவுமே நல்லா சாஃப்டாக நான் செய்வேன், ஜீவனுக்கு பிடிக்கும் அப்படின்றனால காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ஆப்பம் சாப்பிட்டுட்டு லஞ்ச் பாக்ஸுக்கும் அதே தான் எடுத்துகிட்டு போனான். இந்த லஞ்ச் பாக்ஸ் வந்து ஹாட்டாக இருக்காது. இதோட லிட்டு பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் லிட்டு அப்படின்றனால நான் வந்து லஞ்ச் பாக்ஸில் ஏதாவது பேக் பண்ணுறேன் அப்படின்னா நல்லா ஆறுனதுக்கப்புறமா தான் பேக் பண்ணுவேன். ஆனால் இது வந்து உங்களுக்கு லீக் ப்ரூஃப். அதாவது இதில் கிரேவி பார்த்திங்கன்னா நான் 3/4 தான் ஃபில் பண்ணுறேன். அதனால் எதுவும் லீக் ஆகிறது இல்லை. ஒரு 2 மந்த்ஸாக ஜீவன் இந்த லஞ்ச் பாக்ஸ் தான் எடுத்துகிட்டு போகிறான். இது வந்து வித் லஞ்ச் பேக் அண்ட் வாட்டர் பாட்டிலோடு வருது. இதோட பர்ச்சேஸ் லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஒரு அளவுக்கு தான் குவாலிட்டியாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு நல்லா ஹாட்டாக இருக்கணும் அந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா 2500 ருபீஸ் ரேஞ்சில் உங்களுக்கு அமேசானில் அவைலபிளாக இருக்குது. அது வேணால் நீங்கள் பார்க்கலாம். இந்த லஞ்ச் பாக்ஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து 700 ருபீஸ், 600 அண்ட் சம்திங் தான் வாங்கினேன். நிறைய கலர்ஸ் இருந்தது. ஸோ எனக்கு வந்து ஹாட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, அதனால் அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணேன். என்னோட லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தட்டைப்பயிறு சாதம் ரெசிபி ஏற்கனவே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது காம்பினேஷனாக பீக்கங்காய் பொரியல். இது வந்து லாஸ்ட் வீக் தேர்ஸ்டே நான் ஷூட் பண்ணது. அடுத்ததாக ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் பற்றி ஒரு சின்ன அப்டேட் கொடுத்துட்றேன். நான் வந்து மோர் தென் 1 இயராக பார்த்தீங்கன்னா இந்த CureSkinோட ப்ராடக்ட்ஸ் தான் யூஸ் பண்ணிருக்கேன். என்னோட ட்ராவல் பேக்கிங் அப்போ கூட எந்த மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறீங்க, சன்ஸ்க்ரீன் லோஷன் யூஸ் பண்ணுறீங்க அப்படிலாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாதா இருக்கும். நான் என்ன சொல்வேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது எனக்கு ஒரு க்ரீம் சூட் ஆகும், உங்களுக்கு வந்து அதே சூட் ஆகுமான்னு தெரியாது. எப்போவுமே நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் டெர்மட்டாலஜிஸ்ட் வந்து என்ன சஜெஸ்ட் பண்ணுறாங்களோ அதை யூஸ் பண்ணுறது தான் வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா ஏதாவது அலர்ஜி ஆச்சு, சைட் எஃபெக்ட் ஆச்சு அப்படின்னா நம்ம அவங்கள கன்சல்ட் பண்ணலாம். அதுக்கான மெடிக்கேஷனும் அவங்க தான் சஜெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ CureSkin ஆப்லையும் பார்த்தீங்கன்னா டெர்மட்டாலஜிஸ்ட் சஜெஸ்ட் பண்ணி தான் நான் இது வரைக்குமே ப்ராடக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணிருக்கேன். ஸோ 1 இயராக என்னோட ஸ்கின்ல வந்து ரிசல்ட்ஸ் எனக்கு நல்லாவே தெரியுது. அதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, டெர்மட்டாலஜிஸ்ட் கூட நம்ம கன்சல்ட் பண்ணும்போது அவங்க வந்து எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணுறதுக்கான ப்ராடக்ட் மட்டும் இல்லாமல் இன்டர்னலா நம்ம என்ன சாப்பிடணும், நம்மளோட டயட் பிளான் இதெல்லாம் குடுக்குறாங்க. அதாவது இப்ப நம்ம ஸ்கின்ல வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அண்டர் ஐ டார்க் சர்க்கிள் இருக்கு, பிம்பிளோட மார்க்ஸ் இருக்கு, எனக்கு வந்து ஸ்கின் டல்லா இருக்கு, யங்கா தெரியல அப்படின்னா, அவங்க வந்து
இன்டேக் என்ன ஃபுட்டு, என்ன ஃப்ரூட்ஸ் எடுக்கணும், விட்டமின் சி, விட்டமின் ஏ, விட்டமின் இ ரிச் ஃபுட்டெல்லாம் என்ன அப்படின்றதெல்லாம் சஜெஸ்ட் பண்றாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து சாப்பிட்றதுலயும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு, வெளிய அப்ளை பண்ற ப்ராடக்ட்ஸும் பார்த்தீங்கன்னா, அவங்க சஜெஸ்ட் பண்றத அப்ளை பண்ணும்போது தான், நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ மோர் தென் 1 இயர் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் எனக்கு வந்து அந்த ரிசல்ட் நல்லாவே தெரிய ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் எனக்கு நெறைய அண்டர் ஐ டார்க் சர்க்கிள் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒழுங்கா தூங்கணும். மொபைல் டைம் ஜாஸ்தியா இருக்கு. ஸோ விடாம வந்து நம்ம இந்த லோஷன்லாம் அப்ளை பண்ணும்போது, நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா அது கிளியர் ஆகுது. இப்போ நான் ரீசென்ட்டா CureSkinல வந்து என்னென்ன ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணிருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி புதுசா பார்க்குறவங்களுக்கு அது ஒரு ஆப். அந்த ஆப்போட CureSkin ஆப்போட டவுன்லோட் லிங்க் நான் கீழ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குடுத்துருப்பேன். அத டவுன்லோட் பண்ணீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து ஸ்கின், ஹேர் அது மாரி செலக்ட் பண்ணணும். ஸ்கின் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா, உங்களுக்கு வந்து அது நெறைய கொஸ்டின்ஸ் கேட்கும். உங்களுக்கு வந்து என்ன ஸ்கின் டைப்பு, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, உங்களோட ஏஜு அது மாரி நெறைய கொஸ்டின்ஸ் கேட்கும். கரெக்ட்டா அதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் பண்ணதுக்கு அப்புறமா அது வந்து பிக்சர் எடுக்க சொல்லும். ஃப்ரண்ட் ஃபேஸ் அண்ட் சைட் ஃபேஸ். பிக்சர் எடுத்துட்டு ஆப் வந்து நம்மள அனலைஸ் பண்ணி, நமக்கு எங்கெல்லாம் டிஃபெக்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்ட வந்து டெர்மடாலஜிஸ்ட்க்கு சென்ட் பண்ணும். டெர்மடாலஜிஸ்ட் வந்து அத பார்த்துட்டு வித்தின் 2 மினிட்ஸ்ல ப்ராடக்ட்ஸ் வந்து நமக்கு சஜெஸ்ட் பண்ணுவாங்க. இதுவரைக்கும் ஃப்ரீ. ப்ராடக்ட்ஸ் வந்து கம்பல்சரி இல்ல. வேணும்னா மட்டும் வாங்கலாம். ஆனா ப்ராடக்ட்ஸ் நம்ம ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் டெர்மடாலஜிஸ்ட் கூட வந்து நம்ம 1 மந்த் வரைக்கும் ஃபாலோ அப் பண்ண முடியும். ஒன்ஸ் வந்து உங்களுக்கு டெர்மடாலஜிஸ்ட் ப்ராடக்ட் சஜெஸ்ட் பண்ண உடனே ஆப்லயே வந்து அவங்க பேரு, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே காட்டும். நீங்க வந்து டெர்மடாலஜிஸ்ட் கூட எப்ப வேணாலும் சாட் பண்ணலாம். ப்ராடக்ட்ட ரிசீவ் பண்ணி நீங்க அப்ளை பண்ணி பார்த்துட்டு, உங்களுக்கு அது சூட் ஆகுது, ஆகல, என்ன டவுட்னாலும் அவங்களுக்கு கால் பண்ணியும் பேசலாம், சாட்டும் பண்ணலாம். இது வந்து 1 மந்த்துக்கு ஃப்ரீ ஃபாலோ அப். ஒன்லி நம்ம வந்து ப்ராடக்ட்ஸ் வாங்குனா மட்டும் தான். ஸோ இத கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். இப்ப வந்து நான் இப்ப ரீசென்ட்டா என்ன ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணிருக்கேன்னு உங்களுக்கு வந்து காட்டுறேன். CureSkin ஆப்ல எனக்கு வந்து டெர்மடாலஜிஸ்ட் சஜெஸ்ட் பண்ண ப்ராடக்ட்ஸ் இதுதான். ஸோ டீஃபால்ட்டா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேஸ் வாஷ், ஒரு மாய்ஸ்சரைசர், சன்ஸ்கிரீன் வந்து சஜெஸ்ட் பண்ணுவாங்க. வெளிய இருக்கிற பேக் தான் ஒரே கலர்ல வரும். உள்ள இருக்கிற ப்ராடக்ட் வந்து அவங்கவங்க ஸ்கின் டைப்புக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி சென்ட் பண்றாங்க. ஒன்ஸ் ப்ராடக்ட் நீங்க ஆர்டர் பண்ண உடனே ஆப்ல வந்து ரெஜிமென் ஒரு செக்ஷன் காட்டும். அதை ஓப்பன் பண்ணீங்கன்னா நீங்க வந்து அந்த ப்ராடக்ட்டை எப்படி யூஸ் பண்ணணும், ஒரு நாளைக்கு எவ்வளோ தடவை யூஸ் பண்ணணுன்ற இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். ஸோ இப்போ ஃபேஸ் வாஷ் வந்து காலையில ஈவினிங் நம்ம குளிச்சுட்டு வந்துட்டு அப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணும் போதெல்லாம் இது யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் ஃபேஸ் வாஷ் பண்ண உடனே கண்டிப்பாக நம்ம மாய்ஸ்சரைசர் வந்து அப்ளை பண்ணோம். மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணலைனா தான் நமக்கு வந்து ஸ்கின் ட்ரை ஆகும், ரிங்கிள் சீக்கிரமாக ஃபோர்ஹெட்லாம் தெரியும், ஏஜ் லுக் வரும். அதனால இது வந்து மஸ்ட்டு. அப்புறம் வெளியே போகும்போது சன்ஸ்கிரீன் கண்டிப்பாக அப்ளை பண்ணோம். நான் ஒரு மோர் தென் 6 மந்த்ஸாக எனக்கு இந்த ப்ராடக்ட் தான் பார்த்தீங்கன்னா டெர்மடாலஜிஸ்ட் வந்து சஜெஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிருக்கேன். கொலாஜன் பூஸ்ட் சீரம். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன பாட்டில் யூஸ் பண்ணிருந்தேன். கம்மி கெப்பாசிட்டி, ரொம்ப நல்ல ரிசல்ட் தெரிஞ்சதுனால பெரிய பாட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் ரீசன். ஸ்கின்ல வந்து இப்போ வரைக்கும் எந்த மார்க்ஸும் இல்லாமல் ஓரளவுக்கு க்ளோயிங்காக தெரியறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சீரம் தான் ரீசன். ஸோ ப்ராடக்ட் வேணும்னா மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்க. சப்போஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா என்னோட கூப்பன் கோட் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருப்பேன். அதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 300 rupees டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அதாவது நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்ளை கூப்பன் கோட்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதில் கூப்பன் கோட் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு 300 rupees டிஸ்கவுண்ட் கிடச்சிரும். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் CureSkin ஆப்போட டவுன்லோட் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், என்னோட கூப்பன் கோடும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் வீக்கெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த வேக்கம் கிளீனர் நான் அமேசானில் ஆர்டர் பண்ணது வந்துருந்துச்சு. இது வந்து ஒயர்லெஸ் வேக்கம் கிளீனர். ஏற்கனவே நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது வந்து வித் ஒயர் இருக்கும். அகரோவோட வேக்கம் கிளீனர் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணி 1 இயராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது லாஸ்ட் மந்த் நான் ஊருக்கு போயிருந்தப்போ உங்களுக்கு வந்து அந்த பேக்கிங் வீடியோலேயே காட்டியிருந்தேன். ஊருக்கு வந்து அப்பா எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தார். ஏன்னா அப்போ ஃபங்க்ஷன் இருந்தது, நிறைய ரிலேட்டிவ்ஸ் வராங்க, ஃபர்னிச்சர், சோஃபா செட்டு, விண்டோஸ்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு கொண்டு போயிட்டு அப்பா கொடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ இந்த தடவை நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் வேக்கம் கிளீனர் வாங்கியிருக்கேன். சேம் அதே அகோரா பிராண்டில் தான். இதோட ரிவ்யூ வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வித் ஒயரோட நான் பர்ச்சேஸ் பண்ணது 1600 rupees. செம்ம சூப்பராக ஒர்க் ஆச்சு. எனக்கு வந்து நெக்ஸ்ட் டைம் வாங்குறது ஒயர்லெஸ் வாங்கிட்டா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வீட்டுக்கு வெளியே சைடில் போயிட்டு ஜன்னல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த தடவை ஒயர்லெஸ் வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து 6000 rupees தான் வருது. மற்ற பிராண்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எபோவ் 10,000 rupees உங்களுக்கு கிடைக்கும் ஒயர்லெஸ். ஆனால் இந்த பிராண்டில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து 6000 rupees ப்ரைஸ் ரேஞ்சில் கிடைக்கிது. அதனால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு இதோட ரிவ்யூ வேணும் அப்படின்னா நான் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இதுதான் ஒரு சப்ஸ்கிரைபரோட சக்ஸஸ் ஸ்டோரி பார்க்கலாம். எனக்கு வந்து 14th ஜூலை அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்க பேரை வந்து ஹைட் பண்ண சொல்லிட்டாங்க.
இது வந்து இந்த மெயில் வந்து நிறைய பேர்த்துக்கு கண்டிப்பாக ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அப்படின்றனால நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இங்கிலீஷில் அனுப்பிச்சனால நான் தமிழ்லேயே சொல்லிடுறேன். ஆக்சுவலாக அவங்க லவ் மேரேஜ்னு நினைக்கிறேன். அவங்க மேரேஜ் ஆனப்போ அவங்க ஹஸ்பண்டோட சேலரி வந்து 10,000 தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த்ஸில் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க, கடன்லாம் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு ஜாப் அப்ளை பண்ணியிருக்காங்க. 3 மந்த்ஸில் அவங்களுக்கு வந்து ஐடி கம்பெனியில் பர்மனெண்ட்டாக கிளையன்ட் சர்வீஸில் பெர்மனன்ட் ஜாப் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடச்சிருக்கு. சேலரி வந்து 27,000 ரூபாய். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க ஜாபில் ஜாயின் பண்ண கொஞ்ச நாளில் அவங்க ஹஸ்பண்டை வந்து ரிசைன் பண்ண சொல்லிட்டு வேறு ஜாப் ட்ரை பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு 2 மந்த்ஸில் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து 20,000 சேலரியில் வேறு ஜாப் கிடச்சிருக்கு. ஸோ இவங்க சேலரி 27,000, அவரோட சேலரி 20,000, மொத்தம் 47,000 வருமானம் வர ஆரம்பிச்சிருக்கு. அவங்களுக்கு வந்து 1,80,000 1,80,000 ரூபா கடன் வந்து ரிலேட்டிவ்ஸ் கிட்ட வாங்கியிருக்காங்க, வட்டி இல்லாத கடன். ஸோ அதை எப்படி வந்து அடைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து 1,00,000 ரூபாய் சீட்டு 2 போடுறாங்களாம். மாதம் வந்து 14,000 ரூபாய் சீட்டுக்கு போயிடும். வீட்டு செலவுக்கு வந்து 15,000 ரூபாய், அவங்களோட ஓன் ஹவுஸ், ரெண்ட் கிடையாது. சேவிங்ஸ் வந்து 18,000 ரூபாய் பண்ணிகிட்ருக்காங்க, ஓன் ஹவுஸ். அப்புறம் அவங்களுக்கு வந்து பேபிக்காக ட்ரீட்மெண்ட் வேறு போயிட்டுருக்கு. ஸோ அவங்க வந்து இது எப்படி சேமிக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா, ஒரு சில டிப்ஸ் வந்து என்னோடய வீடியோஸ்லேருந்து எடுத்துகிட்டு அவங்க பண்ணது வந்து வெளியே ஃபுட்டு வாங்கி சாப்பிட்றத ஃபஸ்ட்டு நிறுத்தியிருக்காங்க. அப்புறம் வெளியே தேட்டருக்கு போய் படம் பார்க்குறது இதெல்லாம் வந்து குறைச்சிருக்காங்க. ட்ரிப்பு போகிறது இதெல்லாமே கம்மி பண்ணனால தான் இவ்வளோ சேவ் பண்ண முடிஞ்சதாக எழுதியிருக்காங்க. ஸோ என்ன ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா, வீட்டில் குக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கோல்டு சேவிங்ஸ் சீட்டு வந்து 10,000 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இந்த சீட்டு 2 1,00,000 ரூபா சீட்டு 7,000 ரூபான்னு நினைக்கிறேன், 14,000 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. ரெக்கரிங் டெபாசிட் 5,000 ரூபாய் மாதம் கட்டிகிட்ருக்காங்க. வீட்டில் அவங்க 2 பேர் தான், அது இல்லாமல் ஓன் ஹவுஸ் அப்படின்றனால 15,000 ரூபாய் தாராளமாக போதும். ஏதோ ஊர் எழுதியிருந்தாங்க, எனக்கு தெரில. ஐடி கம்பெனி சென்னையில் இருக்குது, ஆனால் இவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சி 3,000, அது இல்லாமல் அவங்களுக்கு அந்த பிசிஓடி ட்ரீட்மெண்ட் வேறு போகுது இல்லையா, அதனால அதுக்கு 3,000 ரூபா போட்டிருக்காங்க. ஜூலை 20ஆம் தேதி வந்து அவங்க பர்த்டேக்கு அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் ரிங் வந்து கிஃப்ட் பண்ணியிருந்திருக்காரு. அவங்களோட ஃபஸ்ட்டு டைமண்ட் ரிங்னு எழுதியிருக்காங்க. அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தேங்க்யூ மேடம். ஜூன் 2ஆம் தேதி வைகாசி விசாகம் அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சுருக்காங்க. அப்புறம் கல்யாண நாள் ஜூன் 13ஆம் தேதியும் பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சுருக்காங்க. அதனால் நல்ல பலன் தெரியுது, எங்கள் வளர்ச்சி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் மாதம் இந்த பூஜை செஞ்சுருக்காங்க. ஜூலை மாதம் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு டைமண்டு கிடச்சிருக்கு. அவங்க லைஃப்பில் போட்ட ஃபஸ்ட்டு டைமண்ட் எழுதியிருக்காங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருந்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் வந்துடுது மேம். நான் நிறைய இன்சல்ட் ஆனேன். வேலைக்கு ட்ரை பண்ணும்போது உனக்கெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் சேல்ரி தான் கொடுப்பாங்கன்னு என்கிட்டயே சொல்லியிருக்காங்க. நான் அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் அதெல்லாம் கண்டுக்காமல் எங்கள் லைஃப்பில் நல்லா இருக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். நான் நினச்சதை விட நல்ல ஜாப் கிடச்சிச்சு. எனக்கு உங்கள் ட்ரீம் ஹவுஸ் ப்ராஜெக்ட் ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்குது மேடம். நானும் லாங் டைம் சர்விங் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ட்ரீம் ஹவுஸ் வாங்க. தேங்க்யூ ஸோ மச். உங்கள் வீடியோஸ்னால தான் நான் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். சில பேர் பொறாமப்படுவாங்க மேம், ஆனால் நிறைய பேர் உங்களால் இன்ஸ்பயர் ஆகிறாங்க. எந்த யூடியூபரும் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்ல மாட்டாங்க. நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணுறீங்க மேம். உங்கள் சக்ஸஸ் ஸ்டோரிஸ் எல்லாமே ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. அவங்க நேம் ஹைட் பண்ண சொல்லிட்டாங்க. இந்த மெயிலை நான் இப்போது ஷேர் பண்ணுறதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பொறாமை பிடிச்சவங்க கண்டிப்பாக நம்மளை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க. இப்போது சம்பாதிக்காது அவங்கவுங்களோட இஷ்டம், அது வந்து அவங்களோட பர்சனல், யாரும் அதில் தலையிட முடியாது. ஆனால் ஒருத்தவங்க வந்து சம்பாதிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னாவே அவங்கள வந்து, அதாவது சம்பாதிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னாவே, வேலைக்கு அப்ளை பண்ணுறாங்க, வேலைக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னாவே சுற்றி இருக்கிறவங்க கண்டிப்பாக டீமோட்டிவேட் தான் பண்ணுறாங்க. 100 மெம்பர்ஸ்னால் 100 மெம்பர்ஸுமே வந்து அந்த மாதிரி தான் இருக்கிற மாதிரி இப்போ எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு கமெண்ட் நேற்று கூட வந்துச்சு. ஒரு பொண்ணு வந்து வேலையில் ஜாயின் பண்ணி வேலைக்கு போயிட்டுருக்காங்க. திடீர்னு அவங்க வீட்டில் ஏதோ குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு சர்ஜரி நடக்குது. அதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, நான் சைடில் ஸ்க்ரீனில் அந்த கமெண்ட்டு கொடுக்குறேன். இந்த மாதிரி நீ வேலைக்கு போனனால தான் உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரிலாம் ஆகுது, நீ வேலையை ரிசைன் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஹெல்த்து வந்து பாதிக்கப்படுது, ஏதோ ஒரு சர்ஜரி நடக்கிறதுக்கும் வேலைக்கு போகிறதுக்கும் என்ன சம்மந்தம்? இந்த மாதிரி நீங்கள் வேலைக்கு போங்க, சம்பாதிங்க, லைஃப்பில் முன்னுக்கு வாங்கன்னு மோட்டிவேட் யாருமே பண்ண மாட்டாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், நம்மளை யாராவது வந்து மோட்டிவேட் பண்ணணுன்னு நம்ம உட்காண்ட்ருந்தோம் அப்படின்னா அப்படியே இருக்க வேண்டியதுதான். நாம தான் மோட்டிவேட் பண்ணிக்கணும். நமக்குலாம் யாரும் வந்து நீ வேலைக்கு போ, சம்பாரி, லைஃப்பில் முன்னுக்குவான்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு யூடியூபராக நான் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்திங்கன்னா எனக்கே கமெண்ட் வருது, இந்த மாதிரியெல்லாம் வந்து வேலைக்கு போங்கன்னு சொல்லாதீங்க,
நிறைய ஹோம் மேக்கர்ஸ் வந்து கஷ்டமாக இருக்குது, அதனால் இந்த மாதிரி பேசாதீங்க, சம்பாதிக்கிறதுக்கு வந்து வழி சொல்கிறேன்னு சொல்லி இந்த மாதிரி வீடியோஸ் போடாதீங்கன்னு எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வந்து ஹோம் மேக்கர்ஸ் எந்த விதத்துலேயும் ஹர்ட் ஆகக்கூடாது அப்படின்றனால தான் இப்போது ரீசெண்ட் டேஸில் நான் அந்த மாதிரி எந்த வீடியோஸும் போஸ்ட் பண்ணுறதில்ல. இப்போ நாங்களே வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்னு நாங்கள் பிளான் பண்ணப்போ 90% பார்த்திங்கன்னா இது வந்து ஒர்க் அவுட் ஆகாது, நஷ்டம்தான் ஆகும். இன்றைக்கி வந்து இந்த மாதிரி சாரீ பிஸ்னஸ்ஸு பொட்டிக்கு எல்லாம் நிறைய பேர் ஆரம்பிச்சிருக்காங்க, எல்லோரும் சக்ஸஸ் ஆகிறது இல்லை, பிஸ்னஸ்னால் எவ்வளோ பிரச்சனை வரும் தெரியுமான்னு எனக்கே அந்த மாதிரி தான் அட்வைஸ் பண்ணாங்க. அதையெல்லாம் தாண்டி தான் வந்து ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ ஒருத்தர் வந்து நம்மளுக்கு மோட்டிவேட் பண்ணுவாங்கன்னு இருந்திங்கன்னா யாரும் வரமாட்டாங்க. நம்மளை சுற்றி கண்டிப்பாக இந்த மாதிரி தான் இருக்காங்க. அவங்கள வந்து திருத்துறதுக்காக நம்ம இல்லை, அது இல்லாமல் அவங்களுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி நம்மளை ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வேலையை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள கண்டுக்காமல் நம்ம லைஃப்பில் முன்னேறதை மட்டும்தான் பார்க்கணும். மேபி இந்த மெயில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படின்றக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். மற்றபடி யாராவது ஹர்ட் ஆனீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நான் சாரி கேட்டுக்கிறேன். நான் எந்த விதத்துலேயும் ஹோம் மேக்கர்ஸ் வந்து கீழே ஒர்க்கிங் உமன் மேலே அந்த மாதிரி நான் எந்த வீடியோஸ்லேயும் மீன் பண்ணி பேசினதில்லை. அது ஏன் அப்படி தப்பாக எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு இது வரைக்கும் புரியல. ஏன்னா எனக்கு இந்த மாதிரி தான் வரும், எனக்கு வந்து இவ்வளோ கடன் இருக்குது, குழந்தைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு வந்து வழி இல்லை, ரொம்ப கடன் வாங்கி வச்சு கஷ்டப்பட்டுட்ருக்கோம், சூசைட் பண்ணிக்கலான் இருக்குது. இது மாதிரி வாய்ஸ் நோட்லாம் எவ்வளோ எனக்கு மெயிலில் வந்திருக்கு தெரியுங்களா. ஸோ அதுக்கு வந்து நான் என்ன பண்ண முடியும், சரி நீங்களும் சம்பாதிக்க ட்ரை பண்ணுங்கள், வீட்டிலேருந்தே பிஸ்னஸ் பண்ணுங்கள், கவலைப்படாதீங்க, சம்பாதிங்கன்னு நான் மோட்டிவேஷனாக தான் சொல்ல முடியும். அதுதான் நான் பண்ணேன். பட் எனக்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸ் போஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்க. தேங்க்யூ.